ஹாய் வியூவர்ஸ், தமிழ் சினிமா திரையுலகத்தில் நவரச நாயகன் அப்படின்னு அழைக்கப்பட்டவர் தான் நடிகர் கார்த்திக். 80 மற்றும் 90களின் காலகட்டங்களில் சினிமாவினுடைய உச்ச நட்சத்திரங்களாக இருந்த ரஜினிகாந்த், கமல்ஹாசன், விஜயகாந்த், ராமராஜன் என பல நடிகர்களுடைய திரைப்படங்களை பின்னுக்கு தள்ளி கார்த்திக்கினுடைய எத்தனையோ திரைப்படங்கள் 100 நாட்களுக்கு மேலே ஓடி சாதனை செஞ்சுருக்கு. 1981 இயக்குனர் இமயம் பாரதி ராஜா அவர்களுடைய இயக்கத்தில் வெளியான அலைகள் ஓய்வதில்லை திரைப்படத்தின் மூலமாக கதாநாயகனாக அறிமுகமானார். முதல் திரைப்படத்திலேயே இவருடைய நடிப்பானது ரசிகர்கள் மத்தியில் இவருக்கு மாபெரும் வரவேற்பை பெற்றுக் கொடுத்தது. அடுத்தடுத்து தமிழ் சினிமாவினுடைய முன்னணி இயக்குநர்கள் பலருடனும் இணைந்து ஏராளமான வெற்றி திரைப்படங்களில் நடிகர் கார்த்திக் நடிச்சிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் இவருடைய தனித்துவமான நடிப்பின் மூலமாக இவருக்குன்னு ஒரு தனி ரசிகர்கள் பட்டாளத்தையே உருவாக்குனார். குறிப்பாக அந்த காலகட்டத்திலேயே நிறைய பெண் ரசிகைகள் நடிகர் கார்த்திக் அவர்களுக்கு இருந்திருக்காங்க. சமீப காலமாகவே திரைப்படங்களில் நடிக்காமல் ஓய்வில் இருந்து வந்த நடிகர் கார்த்திக் அவர்கள் நீண்ட வருடங்கள் கழித்து மீண்டும் இப்போ திரைப்படங்களில் நடிக்க ஆரம்பிச்சிருக்காங்க. குணச்சித்திர கதாபாத்திரங்களில் நடித்து ரசிகர்கள் மத்தியில் மீண்டும் அவருக்கான ஒரு இடத்தை பிடிச்சிருக்காரு நடிகர் கார்த்திக். நடிகர் கார்த்திக் அவர்களுடைய மகனான கௌதம் கார்த்திக் அவர்களும் சினிமா திரையுலகத்தில் இன்னைக்கு இளம் நடிகர்களில் ஒருவராக வலம் வந்துகிட்டு இருக்காரு. மணிரத்னத்தினுடைய கடல் திரைப்படத்தின் மூலமாக அறிமுகமாகி இன்னைக்கு ஏராளமான திரைப்படங்களில் நடிச்சுக்கிட்டு இருக்காரு. இப்படிப்பட்ட சூழலில் தான் நவரச நாயகன் கார்த்திக் அவர்களுடைய மனைவிகள் யார் அப்படிங்கிற ஒரு தகவலானது சமூக வலைதளங்களில் வெளியாகி இருக்கு. நடிகர் கார்த்திக் அவர்களுக்கு 2 மனைவிகள் இருந்திருக்காங்க. 1988 நடிகை ராகினி அவர்களை காதலித்து திருமணம் செஞ்சுக்கிட்டாரு நடிகர் கார்த்திக். அந்த காலகட்டத்தில் சினிமா திரையுலகத்தில் உச்சத்தில் இருக்கும்போதே நடிகை ராகினி அவர்களை காதலித்து திருமணம் செஞ்சுக்கிட்ட கார்த்திக் அவர்கள் அடுத்த 4 வருடங்கள்லேயே தன்னுடைய சொந்த மனைவியினுடைய தங்கையான ரதி என்பவரை 2வதாக திருமணம் செஞ்சுக்கிட்டாரு. திருமணமான 4 வருடங்கள்லேயே தன்னுடைய மனைவியினுடைய தங்கையை 2வதாக திருமணம் செஞ்சுக்கிட்ட நடிகர் கார்த்திக் அவர்களை பற்றிய செய்திகள் அப்போவே மிகப்பெரிய அளவில் வைரலாக பரவ ஆரம்பித்தது. அன்றைய ஊடகங்களில் நிறைய கார்த்திக் அவர்களை பற்றி எழுத ஆரம்பித்தாங்க. நடிகர் கார்த்திக் அவர்களினுடைய முதல் மனைவியான நடிகை ராகினி அவர்களுடைய மகன் தான் நடிகர் கௌதம் கார்த்திக். இவங்களுக்கு கயன் கார்த்திக் அப்படின்னு இன்னொரு மகனும் இருக்காங்க. 2வதாக திருமணம் செய்து கொண்ட நடிகை ராகினி அவர்களுடைய தங்கையான நடிகை ரதி அவர்களுக்கு ஒரு மகனும் இருக்காங்க. இப்போது 2 மனைவிகள் 3 மகன்களோட சந்தோஷமாக வசித்து வராரு நடிகர் கார்த்திக். திடீரென நடிகர் கார்த்திக் அவர்களுடைய 2 மனைவிகளின் புகைப்படங்களும் சமூக வலைதளங்களில் வெளியாகி ரசிகர்கள் மத்தியில் மிகவும் வைரலாக பரவ ஆரம்பிச்சிருக்கு.